நம்ம சைட்டை தேடி நகர்கிறோம். ஸ்டக் ஆயிடுது. ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு பிரியாவின் VlogWatch. இந்த vlogல எங்களோட கேம்பிங் எக்ஸ்பீரியன்ஸை தான் நாங்கள் ஷேர் பண்ண போகிறோம். அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். நாங்களும் எங்களோட ஒன் ஆஃப் தி ஃப்ரெண்டு ஃபேமிலியும் சேர்ந்து தான் இந்த கேம்பிங் போகிறோம். இப்போ ஃப்ரைடே மார்னிங்கே நான் வந்து நெக்ஸ்ட் சாட்டர்டே நைட்டுக்கான கிரில்லிங்கான மேரினேஷனை தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். நாங்கள் 2 பேருமே வெஜிடேரியன்ஸுங்கிறதுனால பன்னீரையும் சில வெஜிடபிள்ஸையும் தான் மேரினேட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இன்னைக்கு ஃப்ரைடே நைட்டுக்கான டின்னர் மட்டும் நாங்கள் வீட்லேயே கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணி கொண்டு போயிட்டு அப்படியே சாப்பிட போகிறோம். ஏன்னா எங்களுக்கு சுத்தமாக டைம் இருக்காது அங்கே போய் குக் பண்ணுறதுக்கு. ஹாய், நாங்கள் கேம்பிங்க்கு கிளம்புறோம். ஸோ நாங்கள் என்னெல்லாம் பேக் பண்ணோன்றதை இப்போ காமிக்கிறேன். கேம்பிங்க்கு வேண்டிய டென்ட்டு, அடுப்புக்கு அனுப்பி, கேம்ப்ஃபயருக்கு வேண்டிய விறகு எல்லாமே நாங்கள் எடுத்துட்டோம். பார்த்தீங்கன்னா இதெல்லாம் முன்னாடி நாள் நைட்டே எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணி ரெடியாக காரில் ஏற்றிட்டோம். ஸோ ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டு இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 5 o'clock ஆகிடுது அப்படி இப்படி எங்களுக்கு இப்போ கிளம்புறதுக்கு. ஏன்னா ஒர்க் முடிக்கிறதுக்கே எங்களுக்கு லேட் ஆகிடுது. இன்னொரு ஃபேமிலியும் ஒர்க்கிங்கிறதுனால செக்கிங் டைம் என்னவோ எங்களுக்கு வந்து 4 PM அவைலபிள் தான். இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா வீட்லேருந்து இந்த கேம்பிங் சைட் வந்து ஜஸ்ட் 20 minutes தான். நாங்கள் லஞ்சு கொஞ்சம் ஏர்லியாகவே சாப்பிட்டுட்டோம். ஏன்னா வந்து ஈவினிங்க்கு வேண்டியதெல்லாமும் நாங்கள் பண்ணி எடுத்துட்டோம். நாங்கள் சப்பாத்திஸ் எடுத்துட்டு இருக்கோம். அவங்க வந்து சைட் டிஷ் பண்ணி கொண்டு வராங்க. இந்த ரூட்டே பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு சிங்கிள் லேன் ரோடாக தான் இருந்தது. 2 பக்கமும் ஒரே வயல்வெளியும் அப்படிதான் இருந்தது. நல்லா இருந்தது, பார்க்கறதுக்கு வியூ டிஃப்ரெண்டாக இருந்தது. இந்த கேம்ப் சைட் பேர் வந்து KOA ஹாலிடேஸ். இது வந்து ஒரு ஃபேமிலி ஓரியன்ட் கேம்ப் சைட் தான். அட்வென்ச்சரஸாக இதில் எதுவுமே நம்மளை பண்ண முடியாது. ஜஸ்ட் கிட்ஸ் ஃப்ரெண்ட்லியாக அந்த பிளே ஐட்டம்ஸ், சில ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ இதெல்லாம் RV ஏரியா. இவர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆஃபீஸ்க்கு போகிறாரு. அங்கே ஆஃபீஸ்க்கு போய் எங்களோட ரெஜிஸ்டர் பண்ணதை காமிச்சிட்டு அது கன்ஃபார்ம் ஆன ஒன்று, கன்ஃபார்ம்டு தான். ஸோ அதை காமிச்ச ஒன்று அங்கேருந்து ஒரு பர்சன் வந்து லாஸ்ட் டைம் நாங்கள் இதே இடத்துல தான் கேம்பிங் பண்ணோம் இல்லையா. ஸோ வந்து எங்களுக்கு வந்து ஒரு வண்டியில் ஒருத்தவங்க கைட் பண்ணி கூட்டின்னு போய் எங்கள் கேம்ப் சைட்டில் கொண்டு போய் விட்டாங்க. ஸோ இந்த வாட்டி எப்படின்னு தெரியல. ஸோ இவர் போகிறாரு, போய் கேட்டுன்னு வந்த உடனே மேபி ஆள் வரலாம். இங்கே பாருங்க, RV கேம்பிங்கில் ஒரு ஃபேமிலி ஏற்கனவே வந்து அசம்பிள் ஆயாச்சு. குட்டீஸ்லாம் வெளியில் விளையாடின்னு இருக்கு. எனக்கு என்னமோ அந்த RV கேம்பிங்கை விட டென்ட் கேம்பிங் தான் ஃபன்னு தோன்றுறது. என்ன இப்போ யார் ஃபாலோ பண்ணுறா? ஃபாலோ பண்ணோம். ஸோ இங்கே இருக்கிற இந்த லேடியை தான் நாங்கள் ஃபாலோ பண்ணி போகிறோம். இவங்க தான் நம்ம கைடு. ஓகே, நம்ம சைட்டை தேடி நகர்கிறோம். லாஸ்ட் டைம் நாங்கள் இருந்த டென்ட் சைட்டுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். நம்மளோட 25 per. இங்கே பாருங்க, அந்த சைடில் இருக்கிறதா நாங்கள் லாஸ்ட் டைம் ஸ்டே பண்ண இடம். இப்போ எங்களுக்கு வந்து இந்த பக்கம் This one, right? இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளோட பார்க்கிங் பிளேஸு. ஆக்சுவலாக நம்ம இங்கே பார்க் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ நாங்கள் வந்ததுமே பின்னாடியே பார்த்தீங்கன்னா எங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலியும் வந்து சேர்ந்துட்டாங்க. ஹாய், Rukum and let me. That guy also made my video like that only. யா, இங்கே பாருங்க, ஷீனா வந்து இதான் என்னோட ஃப்ரெண்ட் ஷீனா வந்து இப்போ தான் வந்து ரொம்ப கான்ஷியஸாக, கேமரா கான்ஷியஸாக எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க மேடம். அதுக்குள்ளே இவங்க சோத்து டேபிள் ரெடி பண்ண ஆரம்பிச்சாச்சு. இப்போ முதல் வேலையை நம்ம இன்னும் பார்க்கல, டென்ட் போடுற வேலையை. ஸோ பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு மெயின் வேலையே வந்து டென்ட் போடுற வேலை தான். ஸோ அதை நாங்கள் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நாங்கள் வந்து 2 டென்ட், எங்களுது ஒன்று அவங்களது ஒன்று போட போகிறோம். எங்களுது பெருசு, அவங்களது கொஞ்சம் சின்னது. ஃபஸ்ட்டு பெரிய டென்ட்டை எல்லாரும் சேர்ந்து அசம்பிள் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அது ஒரு இன்ஸ்டன்ட் டென்ட் தான், டக்குன்னு போட்டுடலாம். என்னன்னா அந்த கம்பியெல்லாம் எல்லாரும் சேர்ந்து புல் பண்ணோன்னா அது அப்படியே வந்து இன்ஸ்டன்ட்டாக ஃபார்ம் ஆகிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெயின் ஃப்ளைன்னு பேர். அதாவது மழை பெஞ்சதுன்னா உள்ள தண்ணி வராமல் இருக்கிறதுக்காக மேலே போடுற ஒரு ஷேடு. இது வந்து தூசி வராமல் இருக்கிறதுக்கும் நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே டென்ட் போட்டவங்க வந்து எங்களுக்கு என்ன சொன்னாங்கன்னா, அந்த ரெயின் ஃப்ளையை நல்லா இழுத்து டைட்டாக கட்டுங்க, ஏன்னா இன்னைக்கு காற்று நல்லா அடிக்க சான்சஸ் இருக்குன்ட்டாங்க. நாங்கள் அதை ரெடி பண்ணிட்டோம். வாங்க, எங்கள் வீட்டு வாசல் திறந்து வைக்கிறோம். வாசக்கதவு வச்சுருக்கோம் இப்போ தான். இதான் பார்த்தீங்கன்னா வாசக்கதவு. எவ்வளோ ஈஸியான கதவு இது. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு கதவு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படியே வந்து இதை ஒரு இழுத்தோன்னா டோர் க்ளோஸ். ஸோ ஒரு டென்ட்டு முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து நெக்ஸ்ட் டென்ட்டு போட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்படியே பசங்களும் பார்த்தீங்கன்னா கார்லேருந்து ஒன்று ஒன்றா எடுத்து வெளியில் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. திறந்துட்டு சீசே ஸ்டக் ஆயிடுது. இரு வெயிட், டோன்ட் டு இட்.
she did some blunder. ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு அப்படின்னு ஒரு பாட்டு ஞாபகம் வருது. ஆனால் இந்த பாட்டு சூட் ஆகலனால விட்டுடலாம். இதுதாங்க எங்கள் மாட மாளிகை. ஒரு 2 நாளைக்கு தான் எங்களோட வசந்த மாளிகை. ஸோ இப்போதைக்கு ஜன்னல் எல்லாம் க்ளோஸ். இங்கே பார்த்தீங்கன்னா மேலே இது வந்து சன்ரூஃப் மூன் ரூஃப் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இது மேலே நாங்கள் வந்து இப்போதைக்கு ஒரு லேயர் போட்டிருக்கோம், ரெயின் ஃப்ளை போட்டிருக்கோம். ஏன்னா சப்போஸ் மழை வந்ததுன்னா நம்மளுக்கு கஷ்டங்கிறதுனால. அவ்வளோதான். விண்டோ பாருங்க, உள்ள ஜன்னல். சும்மா வெளில பார்க்கலாம். இதுதான் எங்கள் ஜன்னல். இங்கே பார்த்தீங்கன்னா சன்செட் ரொம்பவே அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. இப்போ ஓரளவுக்கு எல்லா திங்ஸுமே நாங்கள் அசம்பிள் பண்ணிட்டோம். கேம்ப் ஃபயருக்கு சுற்றி போடுற சேர்ஸ் எல்லாம் கூட இவங்க ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து டின்னர் வேலை தான். இப்போ நல்லாவே கொஞ்சம் இருட் ஆயிடுது. அதனால நாங்கள் வந்து எங்கள் டின்னருக்கு சப்பாத்தியும் சோளையும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம் சீக்கிரமாகவே. ஏன்னா எங்ககிட்ட இருக்கிறது இந்த ஒரே ஒரு சார்ஜபிள் லைட் தான். ஸோ நாங்கள் சீக்கிரம் சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாத்தையும் க்ளீன் அப் பண்ணிட்டோம். இங்கே உள்ள வந்து பெட்டு கூட இன்னும் போடல. இவங்களை பாருங்க என்ன பண்றாங்கன்னு. லைட்டை உடைச்சிடாத, இருக்கிறதே இந்த ஒரு லைட்டு தான். இதையும் உடைச்சிட்டா நாங்க ஃபுல்லாவே இருட்டு தான். என்னோட ஃப்ரெண்டு மீலு கொக்கோ இங்க பெட் செட் பண்ண போறோம். ஸோ இது ரெண்டும் வந்து ஏர் பெட்டு. ஸோ இதுல ஏற்கனவே பேட்டரி இருக்கிறதுனால நாங்கள் ஆன் பண்ணி விட்டோம். அதுவே வந்து காற்று ஃபில் ஆகிட்டு இருக்கு. பாருங்க கீழே அதுதான் அந்த பேட்டரி. அதை ஆன் பண்ணி விட்டோம்னா கீழே இந்த சுவிட்ச் மாதிரி இருக்குல்ல, அதை ஆன் பண்ணி விட்டோம்னா தானே இன்ஃப்ளேட் ஆகிடும். நாங்கள் இன்னும் இங்கே லைட்டு போடல. மேலே ஒரு ப்ரொவிஷன் இருக்குது. இந்த ப்ரொவிஷனில் லைட் தொங்க விடலாம். அது நெக்ஸ்ட் பண்ணணும். ஏர் உள்ள ஃபில் ஆகிட்டு. இந்த கேம்ப் சைட்டில் பார்த்தீங்கன்னா வாட்டர் அவுட்லெட், எலக்ட்ரிக் அவுட்லெட் ரெண்டுமே எங்களுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. நாங்கள் வந்து ஒரு எக்ஸ்டென்ஷன் கார்டு யூஸ் பண்ணி தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். செட் பண்ணியாச்சு. இப்போ நாங்க கேம்ப் ஃபயருக்கு போக போறோம். அமீர் கம் ஆன், கேம்ப் ஃபயர் போகலாம் வாங்க. இவர் பேர் அமீர் சிங். இவர் வந்து எங்க கிட்ட தமிழ் கத்துட்டு இருக்காரு. ஸோ இங்க தான் நாங்க கேம்ப் ஃபயர் செட் பண்ண போறோம். பார்க்கலாம். பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து உட்காந்துருக்கோம். இவரும் ஷீனாவும் போய் லைட்டர் எல்லாம் எடுத்துன்னு வர போயிருக்கா. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபயர் லாக்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டோம். இப்போ நாங்கள் ஃபயரை லிட் பண்ணோன்னா கேம்ப் ஃபயர் ஸ்டார்டிங். அவ்வளோதாங்க, எங்கள் கேம்ப் ஃபயரை நாங்கள் செட் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் நாங்கள் கேம்ஸ் எல்லாம் விளையாடிட்டு கொஞ்சம் நேரம் ஜாலியாக பேசிட்டு போய் படுக்கலான்றது தான் பிளான். கொஞ்சம் பனி படிஞ்ச மாதிரி இருக்கா. ஸோ வந்து அந்த ஹீட் வரதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுது. தான் நாங்கள் ஃபியூவல் போட்டு அதை கொஞ்சம் பெருசாக்கின்னு இருக்கோம். Strawberry, then she can do. Why you guys are helping her? Then grapes, watermelon. She won. டைம் பார்த்தீங்கன்னா 2 மணி ஆயிடுது. ஸோ நாங்கள் எல்லாரும் போய் படுத்துக்க போகிறோம். இங்கே கேம்ப் சைட்ஸோட ரூல் என்னன்னா, நாங்கள் வந்து அந்த ஃபயர் லிட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் வந்து நாங்களே மேனுவலாக அணைச்சிட்டு தான் போய் படுக்கணும். ஏன்னா இங்கே வந்து ட்ரீஸ் எல்லாம் நிறைய இருக்குது, நிறைய டென்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் பண்ணிவிட்டு நாங்களும் படுத்துன்னு தூங்கிட்டோம். ஓகே, குட் நைட். மார்னிங் பார்க்கலாம்.